பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தின் பல்வேறு கடற்கரைகளிலிருந்து அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் வந்துருக்குது. சுமார் 7.5 கிலோ சைஸ் தூண்டில் நெய் மீனோட துண்டு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனே வந்து 4 கிலோ சைஸ் நெய் மீன் எடுத்திருக்கோம். அதுவும் துண்டு போட்டிருக்கோம். இது ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நடுவா வந்துருக்குது. பெரிய சைஸ் மஞ்சவால் நடுவா, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்துருக்குது. பெரிய சைஸ் கடல் சீலா, இதுக்கு மோதனே சொல்லுவாங்க, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்துருக்குது. பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சூரை வந்துருக்குது. பெரிய சைஸ் வெள்ளச்சூரை, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாக கொடுக்கலாம். தேக்கிட்டார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையிலே ஃபுல் மீன் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளை மீன் வந்துருக்குது. பெரிய சைஸ் எல்லாமே 600 கிராம் 700 கிராம் 1 கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். எல்லாமே 1 கிலோ சைஸ் மேலே தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வாவல் வந்துருக்குது. கிலோவுக்கு 6-7 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பைந்தி வந்துருக்குது. கிலோவுக்கு 5-6 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவாயில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். கிலோவுக்கு 3-4 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவாயிலே ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை பைந்தியில் வந்து பெரிய சைஸ் வந்துருக்குது, 1 கிலோ மேலே உள்ளது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல் வந்துருக்குது. கிலோவுக்கு 3 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வாவல் வந்துருக்குது. நல்ல பெரிய சைஸ் கருப்பு வாவல். எல்லாமே 3/4 கிலோ மேலே தான் இருக்குது. 3/4 கிலோ 1 கிலோ அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவாழை வந்துருக்குது. இது சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க. எல்லாமே 3/4 கிலோ சைஸ் தான் இருக்குது. குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது. அதனால் தேவைப்பட்டவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் வந்துருக்குது. கிலோவுக்கு 45 to 50 நிற்கிற மாதிரிப்பட்ட கவுண்ட் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்துருக்குது. கிலோவுக்கு 3-4 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்துருக்குது. கிலோவுக்கு 6-7 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்துருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அயில 1 கிலோ வாங்கியாச்சும் 1/2 கிலோ சாலை ஆஃபர் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரம் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கன் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா மீன் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணை குளிச்சாலை வந்துருக்குது. கிலோவுக்கு 6-7 நிற்கிற சைஸ் இது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிச் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேக்கிட்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற நண்பர்கள் எங்கள்கிட்ட ஃபிஷ் வாங்குறதுக்கு எங்களோட காண்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிச் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.